ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு ஃபிஷ்ஷை பற்றின ப்ரைஸ் லிஸ்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு நார்மலான ரேட்டை வந்து நான் சொல்கிறேன். இதை நீங்கள் பார்த்துட்டு இதில் ஒரு சில சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம் இருக்குது அப்படின்னா வந்து அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம், ஒரு 5 ருபீஸ் 10 ருபீஸ் இருக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா வந்து அதை வந்து அந்த ஃபிஷ்ஷோடுக்கு வந்து நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து ரீசனபிள் அமௌண்ட்டாக அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கப்பீஸ். இந்த கப்பி ஃபிஷ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லாருமே ஜென்ரலாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஏன்னா அதோட டெயில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு சின்ன ஃபிஷ்ஷாக வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 10 ருபீஸ் வரும். இல்லை கொஞ்சம் அடல்ட் சைஸாக கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்குகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20 ருபீஸ் வரும். இப்போது அதை விட ஜாஸ்தியாக போகுது, இம்போர்ட்டட் அந்த மாதிரி இம்போர்ட்டட் கப்பி அந்த மாதிரி போகுது அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு 80 ருபீஸ் ஒரு 200 ருபீஸ் வரைக்கும் போகும். ஸோ நம்ம பேசிக்காக ஒரு ஃபிஷ் வாங்குகிறோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு 5 ருபீஸ் 10 ருபீஸ் 20 ருபீஸ் ஃபிஷ்ஷை வந்து செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து நல்லா இருக்கும். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தோம்னா மாலி ஃபிஷ். மாலி ஃபிஷ் வந்து ஜென்ரலாக நம்ம எல்லாருமே வச்சுருப்போம். மாலி ஃபிஷ் வந்து ஜென்ரலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது பார்த்தோம் அப்படின்னா பிளாக் மௌலி, ஒயிட் மௌலி, ஆரஞ்சு மௌலி, சாக்லேட் மௌலி இந்த மாதிரிலாம் கிடைக்கும். இது பார்த்தோம் அப்படின்னாலுமே சேம் அதே ப்ரைஸ் தான் வரும், ஒரு 20 ருபீஸ் பேர் வரும். மற்ற இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 30 ருபீஸ்க்கு வந்து ஒரு அடல்ட் சைஸ் நல்ல சைஸாக கிடைக்கும். இந்த 2 ஃபிஷ்ஷும் பார்த்தோம் அப்படின்னா நல்லா ப்ரீட் ஆகும். நீங்கள் ஒரு 2 பேர் வாங்கினாலே போதும், உங்களுக்கு வந்து நிறையா வந்து ப்ரீட் ஆகி எக்ஸ்ட்ரா நிறைய ஃபிஷ்ஷஸ் கிடைக்கும். ஸோ இது வந்து ரொம்ப வந்து ரேட் கம்மியான ஃபிஷ்ஷில் இந்த 2 ஃபிஷ்ஷையும் வந்து வாங்கலாம். நம்ம ஒரு பிகினராக இருக்கும் அப்படின்னாலுமே வந்து இந்த ஃபிஷ்ஷை வாங்கி நம்ம வந்து விடலாம். இந்த ஃபிஷ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அவ்வளோ சீக்கிரம் சாகாது, நல்லா வளரும், நல்லா க்ரோத் ஆகும். அடுத்து நம்ம பார்க்குறது ஜீப்ரா ஃபிஷ். இந்த ஜீப்ரா ஃபிஷ் வந்து நம்ம பார்க்குறது ஜீப்ரா ஃபிஷ் வந்து இதோட காஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக ஒரு 20 to 25 ருபீஸ் தான் வரும். இது பார்த்தோம் அப்படின்னா ஒரு குரூப்பாக இருக்கிற ஃபிஷ்ஷு. இதை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 7 to 10 20 ஃபிஷ் அந்த மாதிரி வந்து வாங்கி விட்டோம் அப்படின்னா டேங்க் வந்து நம்மளால் பார்க்குறக்கு இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான் சைஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இதில் ஆல்பினோ அப்படின்னு ஒன்று இருக்குது, ஃபுல்லாக ஒயிட் கலரில் இருக்கும். ஒரு மாதிரி சில்வர் கலரில் வந்து லைன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஃபிஷ்ஷு. ஸோ இது குரூப்பாக வாங்கி வளர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா டேங்க் கிளீனர். இந்த ஃபிஷ் பார்த்தோம் அப்படின்னா யூஸ்வலாக வந்து அதிகமாக வாங்காதீங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து இது வந்து ஃபிஷ்ஷோட வேஸ்ட்லாம் சாப்பிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் அது பண்ணாது. உண்மையிலே டேங்க்கில் இருக்கிற ஆல்கே மட்டும்தான் வந்து சாப்பிடும். இதுக்கு தனியாக வந்து ஆல்கே ஈட்டர் அப்படின்னு சொல்லி ஃபிஷ் இருக்குது, அதையவே வாங்கலாம். இப்போ இன்கேஸ் நீங்கள் டேங்க் கிளீனர் வாங்குறீங்க அப்படின்னா ஆல்பினோ டைப்பில் இருக்குது, பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். இதோட ரேட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20 to 25 ருபீஸ் தான் வரும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகிற ஃபிஷ்ஷு. இது வந்து சின்ன ஃபிஷ்ஷாக வாங்கினீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பெருசாக வாங்கினீங்க அப்படின்னா வந்து நம்ம மற்ற ஃபிஷ்ஷெல்லாம் கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ மேக்ஸிமம் இந்த ஃபிஷ்ஷை வந்து அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஸோ அடுத்து இப்போ நம்ம பார்க்குறது பீட்டா ஃபிஷ். பீட்டா ஃபிஷ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ நம்ம வந்து எல்லாருமே வந்து இந்த பீட்டா ஃபிஷ்ஷை வந்து வளர்த்திருப்பாங்க. இந்த ஃபிஷ் வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இந்த மீனை வந்து தனியாக தான் வைக்கணும். இப்போ நம்ம ஒரு கம்யூனிட்டி டேங்க்கில் இந்த வந்து ஒரே ஒரு ஃபிஷ் மட்டும் வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா வந்து பிரச்சனை இல்லை. கம்யூனிட்டி டேங்க்கில் வந்து நம்ம மற்ற ஃபிஷ்ஷு கூட வந்து வளர்க்க முடியாது. ஒரு ஃபிஷ்ஷை வந்து பெரிய டேங்க்கில் அந்த மாதிரி வச்சு வளர்க்கலாம். டெயில்ஸ் எல்லாம் இருக்கிற சின்ன சின்ன ஃபிஷ்ஷெல்லாம் இருந்தது அப்படின்னா வந்து இது வந்து கடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஃபிஷ்ஷை வந்து கம்யூனிட்டி டேங்க்கில் வந்து மேக்ஸிமம் பார்த்து விடணும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு 50 ருபீஸ் 100 ருபீஸ் 1000 ருபீஸ் பக்கம் வரைக்கும் இருக்குது. இதோட டெயில் ப்ளஸ் இதோட டைப்பை பொறுத்து வந்து இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். ஸோ இம்போர்ட் ப்ரைஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து டிஸ்கஸ் ஃபிஷ். இந்த டிஸ்கஸ் ஃபிஷ் பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் வந்து பிகினர்ஸ் யாருமே வந்து இந்த ஃபிஷ்ஷை சூஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப சென்சிட்டிவான ஃபிஷ்ஷு. இதுவுமே பார்த்தோம் அப்படின்னா ஒரு குரூப்பாக வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் பிகினர்ஸ் நம்ம வாங்கி வளர்த்துறதுனால பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும். இது வந்து ரொம்ப காஸ்ட்லி. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாலே வந்து 500 600 ருபீஸ் வரும். இது ஒரு 2000 6000 ருபீஸ் வரைக்குமே வரும். ஒரு பிகினராக இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃபிஷ்ஷை வந்து வளர்க்க வேணாம். அடுத்து நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா ரன் ஃபிஷ் பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி எல்லாருமே வச்சுருப்போம். இது ரொம்ப அழகாக இருக்கும்.
இது பார்த்தோம் அப்படின்னா சின்ன சைஸாக இருந்தது அப்படின்னா வந்து ஒரு 100 ருபீஸ் வரும். நல்ல ஃபிஷ்ஷாக வந்து செலக்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வாங்கும்போது சீப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம க்ரோத் ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா இருக்காது. அதோட கலர்னஸ் எல்லாம் டிம்மாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்து ஒரு 300-400 ருபீஸ்க்கு வாங்கினோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு அடல்ட் சைஸ் வந்தது அப்படின்னா ஃபுல் நல்ல கலராக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து கோல்டு ஃபிஷ். இந்த கோல்டு ஃபிஷ் வந்து ஜென்ரலாக எல்லாருமே வச்சுருப்போம். இந்த ஃபிஷ் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு 10 ருபீஸ் இல்லை 20 ருபீஸ் தான் பேர் வரும். நார்மல் சின்ன சைஸு. இந்த ஃபிஷ் பார்த்தோம் அப்படின்னா எக் லே பண்ணுறது தான். ஸோ இந்த டேங்க் வந்து நல்லாயிருக்கும் இந்த கோல்டு ஃபிஷ் வளர்த்தணும் அப்படின்னா. மற்றபடி இந்த ஃபிஷ்ஷை வந்து வாட்டர்லேருந்து தான் ஆக்சிஜன் எடுத்துக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னாலும் ரொம்ப சீப்பாக இருக்கும். எல்லா அக்வேரியம் ஷாப்லேயும் இது அவைலபிளாக இருக்கும். இதுலேயும் நிறைய டைப் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது பேரட் ஃபிஷ். இந்த பேரட் ஃபிஷ் பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப அழகான ஃபிஷ்ஷு. இது வந்து ஒரு மேன்மேட் ஃபிஷ் தான். இந்த ஃபிஷ் பார்த்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஈஸியாக பழகிரும். ஃபீடிங்லேருந்து எல்லாமே வந்து ஈஸியாக பழகிரும். இந்த ஃபிஷ் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 300 ருபீஸ் வரும். பெரிய சைஸ் பார்த்தோம் அப்படின்னா 600 ருபீஸ் 1200 ருபீஸ் பக்கம் வரும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேக் 2 டைப் வந்துட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது வந்து நல்லா குரூப்பாக இருந்ததுனாலும் நல்லாயிருக்கும். இது நீங்கள் ஒரு 2 பேர் அந்த மாதிரி வாங்கி வச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது நியான் டெட்ரா. நியான் டெட்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா பார்க்க ரொம்ப வந்து சின்னதாக இருக்கும். இது மேலே ஒரு ஸ்ட்ரைப்ஸ் லைன் இருக்கும். இந்த லைன் பார்த்தோம் அப்படின்னா நல்லா க்ளோ ஆகும். இந்த ஃபிஷ்ஷும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு 10-15 ஃபிஷ் வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதுவும் வந்து குரூப்பாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஃபிஷ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 80 ருபீஸ்லேருந்து இருக்குது. 80 ருபீஸ், ஒரு 120 ருபீஸ்லாம் சொல்கிறாங்க. லோ ப்ரைஸ்லேயும் இருக்குது. ஆனால் பார்த்தோன்னா கலர் வந்து கொஞ்சம் டிம்மாக இருக்கும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளானட் டேங்க்கில் வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லா க்ரோத் ஆகிருக்கும், நல்லா க்ளோவாக இருக்கும், நல்லா க்ரோத் ஆகும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.